வெல்கம் டு தமிழ் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் கேர். இன்று நாம் பார்க்க போவது வீசிங் சரியாக இயற்கை மூலிகை. இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். வீசிங் என்பது மூச்சு வாங்குவது. இதை ஆஸ்துமா, இரைப்பு நோய், வீசிங், இதற்கு இப்படி பல பெயர்கள் உண்டு. இது மழை காலங்களிலும் பனி காலங்களிலும் அதிகமாக இருக்கும். வெயில் காலங்களில் குறையும். இரவில் தூக்கம் வராது. இது இரவில்தான் அதிகமாக மூச்சு வாங்கும். இது இப்படி பல தொல்லைகளை கொடுக்கக்கூடியதாகும். ஆகவே வீசிங் வராமல் தடுப்பது மட்டுமே சிறந்த ஒரு தீர்வாகும். வீசிங் வராமல் தடுப்பதற்கு எளிய மருத்துவம் பார்ப்போம். வெங்காயச்சாறு 2 ஸ்பூன், இஞ்சிச்சாறு 2 ஸ்பூன், தேன் 2 ஸ்பூன், இந்த மூன்றையும் கலந்து காலை மாலை சாப்பாட்டிற்கு முன் சாப்பிட்டு வர இது பூரண குணம் கிடைக்கும். 10 நாட்களில் நல்ல குணம் தெரியும். ஆனால் இதை 3 மாத காலம் சாப்பிட வேண்டும். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.